Hi friends, welcome back to Makers Magic. இன்னைக்கான வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜூஸியான ஒரு சிக்கன் ரோஸ்ட் மாதிரி தான் பார்க்க போறோம். ஒரு கிரேவி டைப். சோ ஃபர்ஸ்ட் அதுக்கு மேரினேட் பண்ணி வச்சிரலாம். இங்க பாத்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கட்டியான தயிர் எடுத்துர்க்கேன். அதுல 2 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள். நல்லா காரமாவே சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த மிளகாய் தூள் நல்லா காரமாவே இருக்கும். சோ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு பாத்தீங்கன்னா மஞ்சள் பொடி. அப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகு பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் மல்லிப்பொடி ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. ஸோ இது நல்லா ஒரு கோட்டிங் கொடுக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு ஒரு பாதி லெமனோட ஜூஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா பாதி லெமன்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஜூஸாக இருந்ததுனால நான் ஆஃப் எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் ஒன்றா எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கலந்து நல்லா கலந்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா மிக்சரும் ஒன்றா ஆகிற அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இப்போ சிக்கனை நம்ம 2 பக்கமாக இந்த மசாலா எடுத்து அது மேலே ஃபுல்லாக கோட் பண்ணி ஒரு மினிமம் 2 to 3 hours நம்ம செட் பண்ணி வைக்க போகிறோம். நீங்கள் செய்கிறீங்கன்னா முன்னாடி நாளே செட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா சிக்கன் வாங்கிட்டு வந்ததுமே ஃபஸ்ட்டு கழுவி நம்ம ரெடி பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக எடுத்திருக்கேன். தையும் லெக்கும் சேர்த்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் கடையில் கேட்டிங்கனாவே கரெக்டாக கொடுப்பாங்க. ஸோ அதை இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நல்லா பிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த ஜூஸ் எல்லாமே உள்ளே இறங்கும். அதுக்காக தான் என்ன பண்ணுறேன். இல்லைனா கத்தியால் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா எடுத்து அப்படியே அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நீங்கள் அப்படியே போட்டு கிளறது அப்படி பண்ணாதீங்க, ஏன்னா அது உள்ள மசாலா இறங்காது. இந்த மாதிரி கையால் நீங்கள் நல்லா எடுத்து கோட் பண்ணுங்கள். எல்லா இடமும் படுற அளவுக்கு 2 பக்கமும் பண்ணணும் இதேமாரி. ஸோ இந்த மாதிரி திருப்பிட்டு திரும்ப அந்த பக்கம் இப்படி பண்ணிங்கன்னா எல்லா மசாலாவும் உள்ளே நல்லா கோட்டாகி ஜூஸியாக இருக்கும் நம்ம சிக்கன். இதுதான் இதோட இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். இதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. இதே ப்ராசஸில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 hours வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நல்லா செட் ஆகிருக்கு. ஸோ இங்கே நல்லா நான் ஆல்ரெடி கொஞ்சம் சிக்கன் வறுத்த எண்ணெய் இருந்ததுனால அதையே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதில் இந்த சிக்கனை நல்லா ஒரு 50% நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு பக்கம் ஒரு 10 நிமிஷம், திருப்பி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மூலிமா பார்த்திங்கன்னா ஒரு 50% நம்மளது குக் ஆகும். குக் ஆனதுக்கப்புறமா திரும்ப நான் மைக்ரோவேவில் வைக்கிறேன். மைக்ரோவேவில் வைக்கிறது மூலிமா 100% குக் ஆகிடும். ஸோ மைக்ரோவேவ் இல்லாதவங்க நீங்கள் அதேமாரி செகண்ட் தடவை இந்த மாதிரி வானல்ல இல்லை தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி இலையில் இதை ஃபில் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள் நல்லா ப்ரௌனாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு பக்கமும் கோட் ஆகணும். நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ஒன்று நம்ம மேலே போட போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் தக்காளி, கொஞ்சமாக பூண்டு நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வெங்காயம் ஃபஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறமா இருக்கிற மசாலா எல்லாத்தையுமே போட்டுட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அவ்வளோதான். ரொம்ப இதில் காரம் சேர்க்க வேணாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கனில் நிறையவே சேர்த்துருக்கோம். ஸோ இதை நல்லா ஒரு 2 to 3 minutes சாட்டிஃபை பண்ணிட்டு அது ஆறுனதுக்கப்புறமா அதை அரைச்சிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா வாழை இலையை நைட்டாக நெருப்பில் லைட்டாக சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது மூலிமா தான் வாழை இலை நல்லா மடங்க மாதிரி இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மசாலாவையும் ஒரு பக்கம் அரைச்சி வச்சாச்சு. அது மேலே கோட் பண்ணுறதுக்கு ரோஸ்ட் பண்ணி வச்ச சிக்கன். இதில் பாதி மசாலாவை இலையில போட்டு ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு மேலே நம்ம சிக்கன் வைக்க போகிறோம். அப்போ தான் 2 பக்கமும் இந்த மசாலா இறங்கி நல்லா அல்ட்ரா ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஜூஸி சிக்கன் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த மசாலா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச சிக்கனை மேலே வச்சுக்கோங்க. அப்புறம் ரிமைனிங் இருக்க மசாலா நம்ம பாதி வச்சுக்கோங்க, அதை மேலே அப்படியே கோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நான் ஆல்ரெடி வறுத்த கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, சிக்கன் எண்ணெய், அதுவும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்குன்றதுனால அதையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ட்டு. நான் இங்கே இன்றைக்கி மைக்ரோவேவில் பண்ண போகிறதுனால ஒரு பீஸா பேனலில் வச்சு இதை இலையை ஃபுல்லாக கட்டி நூல் போட்டு கட்டிக்கோங்க. இல்லை நீங்கள் வாழையில் அந்த நார் வச்சு கூட கட்டிக்கலாம். நான் இன்றைக்கி நூல் போட்டு நல்லா கட்டிக்கிறேன். இலை என்கிட்ட கொஞ்சம் பிஞ்சு போனதுனால அதை 4 அப்படியே சேர்ந்து மடித்து கட்டியிருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி மைக்ரோவேவில் கன்வெக்ஷன் ப்ளஸ் க்ரில்லில் 20 minutes வைக்கிறேன். 20 to 30 minutes வைங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி 50% குக் ஆனதுனால இது நம்ம ரொம்ப குக் பண்ண போகிறதில்ல. இது ஜஸ்ட் இன்னொரு டேஸ்டி கொடுக்கறதுக்கு தான். பாருங்கள், ஆக்சுவலி நான் 1/2 hour வச்சேன். பாருங்கள், அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். நம்ம
ஓப்பன் பண்ணதுமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டெம்ட் ஆகிடுவீங்க. அவ்வளோ செம்மையாக இருந்தது சாப்பிட்றதுக்கே. அப்படியே ஆக்சுவலி நான் வீடியோ எடுக்கணுன்ற வந்தேன், பட் ஆனால் பார்த்திங்கன்னா உடனே நான் வந்து தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டேன் இதை பார்த்துட்டு. ஏன்னா அவ்வளோ ஜூஸியாக டேஸ்டியாக இருந்தது. இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாகிடுச்சு. நம்ம இலை வச்சு மூடலைன்னா சிக்கன் வந்து என்ன ஆகிடும்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி இலை இல்லைன்னா பட்டர் பேப்பர் போட்டு மூடினீங்கன்னா ரொம்ப ஜூஸியாக இருக்கும் சிக்கன். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. இந்த கிரேவியை வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது இதை சாப்பிட்ணுன்றதுக்கு. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி சூப்பராக ட்ரை பண்ணியே சாப்பிட்லாம். சிக்கன் பிடிக்காதுன்றவங்க கூட இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் நல்லாவே வெந்திருந்தது. ஏன்னா ஆல்ரெடி நான் நம்ம தவாவில் வந்து ஒரு 50% குக் பண்ணியாச்சு. அப்புறம் இதில் வேறு ஒரு 20 to 30 minutes வேறு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சிக்கன் வெந்திருந்தது. நல்லா சூப்பராக வெந்திருந்தது. லேயராக வந்தது சிக்கனு. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸ் எப்பயா வாங்கி இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தது. எங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக இன்னொரு தடவை செஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா இது பத்தவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த கிரேவியை அப்படியே சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ கிரேவி வந்திருக்கு. நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சதுனால தான் நமக்கு இந்த கிரேவி கிடச்சிருக்கு. ஸோ சாதத்துக்கும் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்கையும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ க்ரீமியாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் வீடியோ பாருங்கள். கீப் ஆன் சப்போர்ட்டிங். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.